வெல்கம் டு Galatta for தமிழ். இன்னைக்கு வீடியோல இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகா இருக்கிற ரொம்பவும் சூப்பரான ரொம்பவும் வினோதமான பறவைகளை பத்தி தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கான வீடியோட क्वेश्चन என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்ச பறவை எது அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கான என்கரேஜ்மெண்டா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த பறவை பேர் தான் கிரேட்டர் சேஜ் க்ரூஸ்ன்னு சொல்றாங்க. இந்த பறவையுடைய அப்பியரன்ஸ் பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல. இந்த பறவை மோஸ்ட்லி நார்த் அமெரிக்கால தான் வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த பறவையுடைய உருவ அமைப்பை பாருங்களேன். சப்பி பாடியாவும் அதனுடைய தலை ரவுண்டாவும் குட்டியோண்டு டெய்லும் இருக்குமா. மோஸ்ட்லி இந்த பறவைகள் பிளாக் கிரே ப்ரௌன் கலர் காம்பினேஷன்ல தான் வருமா. இந்த பறவைகள் 1.5 to 2 kilograms வரைக்கும் வெயிட்ல வருமாங்க. அது மட்டும் இல்ல, நார்த் சைட்ல இருக்கிற பழங்குடியினர் வாழ்ற இடம் இல்லனா பெரிய பெரிய மலைகள்ல தான் இந்த பறவைகள் வாழுமா. இந்த பறவைகள்லாம் பார்க்கறதுக்கு பிங்கியா செம அழகா இருக்குல்ல. இந்த பறவை பேரு தான் ஃப்ளமிங்கோ. இந்த பறவைகள்லாம் பார்க்கறதுக்கு கொக்கு மாதிரி இருக்குல்ல. இந்த பறவைகள் ஃபெனிகோப்ளெராடைஃப் அப்படிங்கிற ஃபேமிலியை சேர்ந்தது. இந்த பறவைகளை எங்கெல்லாம் வெதுவெதுப்பான தண்ணி ஓடுதோ அந்த மாதிரியான ரீஜியன்ஸ்லாம் நம்மளால பார்க்க முடியும். குறிப்பா சொல்லணும்னா அமெரிக்காஸ், கரிபியன்ஸ் இந்த மாதிரியான இடங்கள்லாம் இந்த பறவைகளை அதிகமா நம்ம பார்க்கலாமா. இதுல 2 வகைகள் இருக்கு. அந்த 2 வகைகள் மட்டும் ஆப்பிரிக்கா, ஏசியா, யூரோப் இந்த மாதிரி இடங்கள்ல காணப்படுது. இந்த பறவைகளை குட் ஸ்விம்மர்னு சொல்றாங்க. இந்த பறவைகள் ரொம்ப சூப்பரா நீச்சல் அடிக்குமா. அதே மாதிரி வானத்துல உயரமா சூப்பரா பறக்குமா. இந்த பறவைகள்ல மோஸ்ட்லி பிங்க், ஆரஞ்சு, ஒயிட் இந்த கலர் காம்பினேஷன்ல தான் பறவைகள் இருக்குமா. இந்த பறவை பார்க்கிறதுக்கே செம அழகா இருக்குல்ல. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வீவர் பேர்ட்ஸ். இந்த பறவைங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே இந்த பறவைங்க கட்டுற கூடுகள் தான். இந்த கூடுகள் ரொம்பவே யூனிக்கா இருக்கும். இந்த கூட்டுல என்ன ஸ்பெஷல் தெரியுமா? எவ்வளவுதான் மழை வந்தாலும் சரி, என்னதான் புயல் அடிச்சாலும் சரி, இந்த கூட்டுக்கு எதுவுமே ஆகாதா. ஆக்சுவலா இந்த கூடு வாட்டர் ப்ரூஃபா. இதுங்க எவ்வளவு அழகா கூடு கட்டுதுன்னு பாருங்க. இந்த பறவைங்கள்லாம் பிரைட் எல்லோ கலர்ல இருக்கும். ஆண் பறவை தான் இந்த மாதிரி கூடுகளையே கட்டும். இந்த கூடு கட்டுறதுக்கான காரணமே தன்னுடைய பெண் துணைய தான் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த பறவைங்க ஆகஸ்ட் மாசத்துல இந்த மாதிரி கூடு கட்ட ஆரம்பிக்குமா. அப்புறமா பிப்ரவரி மாசத்துல இந்த கூட்டை முழுசா கட்டி முடிக்குமா. இந்த பறவைங்களை தமிழ்ல நெசவாளி பறவைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த பறவைங்க அதுங்களுடைய அலகுகளையும் கால்களையும் வச்சுதான் இந்த கூடுகளையே கட்டுமா. இந்த கூடுகளை பின்னி ஒரு மாதிரி முடிச்சுகள் போட்டு தான் கட்டுமா. சீக்கிரமா இந்த கூட்டை கட்டணும் அப்படின்னா வெறும் 2 நாள்ல வேகமா இந்த கூட்டை இந்த பறவைங்க கட்டி முடிச்சிருமா. அந்த அளவுக்கு டேலண்டடா. இந்த பறவை பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்குல்ல. ஆக்சுவலா இது ஒரு வாத்து தான். இந்த வாத்துக்கு மேண்டரின் டக் அப்படிங்கிற பேர் இருக்கு. இந்த வாத்துடைய நேட்டிவ் எது தெரியுமா? ஈஸ்ட் பேலி ஆர்டிக்ல தான் இந்த பறவைகள் அதிகமா இருக்குமா. மோஸ்ட்லி இந்த பறவைகள் எப்பவுமே கூட்டமா தான் இருக்குமா, தனியாலாம் இருக்காதான். இந்த பறவைகளை சின்ன லேக்கு, பாண்டு கூடவே சின்ன மரங்கள் இருக்கிற இடங்கள்ல பார்க்க முடியும். இந்த பறவைகள் மோஸ்ட்லி மரத்துக்கு மேல போயிட்டு தான் தூங்கவே செய்யுமா. மோஸ்ட்லி வாத்துங்க தண்ணிக்குள்ள தான் ரெஸ்ட் எடுக்கும். ஆனா இந்த வாத்துங்க மரத்துல ஏறி போய் தான் ரெஸ்டே எடுக்குமா. இந்த பறவைகள்ல நார்த் அமெரிக்கன் வுட்டக் அப்படிங்கிற ஸ்பீசிஸ் இருக்கு. அதனுடைய நேட்டிவ் எதுனா ஈஸ்ட் ஏஷியான்னு சொல்றாங்க. இந்த பறவைகள்ல பெண் பறவைகளுடைய பேக் சைட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசான ஆரஞ்சு கலர்ல இருக்கிற சேல் ஃபின்ஸ் இருக்கும். இந்த பறவை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பறவை. உங்களுக்கு இந்த பறவை ரொம்ப பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேக்னிஃபிஷன்ட் ஃப்ரைகேட் பேர்ட்ஸ். இந்த பறவைங்களுடைய கழுத்து பகுதியை பாருங்களேன். மோஸ்ட்லி ஆண் பறவைங்களுக்கு தான் இந்த மாதிரி கழுத்து பகுதியில் ரெட் கலர்ல பவுச் மாதிரியான அமைப்பு இருக்குமா. பெண் பறவைகளுக்கு இருக்காதுன்னு சொல்றாங்க. இந்த பறவைங்கள்லாம் பிக் சீ பேர்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. கடல் பகுதிகளில் தான் இந்த பறவைகளை நம்மளால பார்க்க முடியும். இந்த பறவைங்களுக்கு ரொம்ப நீளமான ரெக்கைகள் இருக்குமா. இந்த பறவைங்களுடைய தலைப்பகுதி, வயிற்று பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்ல பேச்சஸ் மாதிரி அங்கங்க இருக்கும். இந்த பறவைங்களுக்கு வயசாக அந்த பகுதிகள் எல்லாமே டார்க் ஆகிக்கிட்டே வருமா. இந்த பறவைங்களுடைய அழகுகள் பார்க்கறதுக்கு கழுகுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பறவைகளை பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல. ஆண் பறவைகளுக்கு கழுத்து பகுதியிலையும் செஸ்ட் பகுதியிலையும் ரெட் கலர்ல இருக்கிற இந்த பவுச் மாதிரியான அமைப்பு எப்பவுமே பார்க்குற மாதிரி இருக்காது. இது எப்பவும் சுருக்கி உடம்புக்குள்ளதான் வச்சிருக்குமா. ஒரு சில நேரங்கள்ல தான் இதை விரிவாக்குமா. அப்படி விரிவடையும் போது இதை பார்க்கறதுக்கு அந்த பறவைக்கு கழுத்துக்கு கீழே பலூன் மாதிரியான அமைப்பு மாதிரியே தெரியுமா.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த பறவை பேரு ஃபெதர் டஸ்டர் பட்ஜின்னு சொல்றாங்க. இந்த பறவைங்களுடைய ஃபெதர்ஸ் எல்லாம் பாருங்களேன், சுருள் சுருளா இருக்குல்ல. இதுக்கான காரணமே இந்த பறவைங்களுடைய உடம்புல நடந்த ஜெனட்டிக்கல் மியூட்டேஷன் தான். அதனால தான் இதனுடைய முடிகள்லாம் வித்தியாசமா சுருட்டையா இருக்குது. இந்த பறவைங்களுடைய லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மியா. மற்ற பறவைங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த பறவைங்களுடைய ஆயுள் காலம் ரொம்ப ஷார்ட் பீரியட் தான். இந்த மாதிரி ஜெனட்டிக்கல் மியூட்டேஷன் பண்ணதுனால இந்த பறவைங்க சீக்கிரமே இறந்தும் போயிடுங்களாம். இந்த பறவையை பாருங்களேன், அதனுடைய வால் பகுதி 2 ஒயிட் கலர் ரிப்பன் தொங்குற மாதிரி இருக்குல்ல. அதனால தான் இதுக்கு ரிப்பன் டெயில் ஆஸ்ட்ரோபியா அப்படிங்கிற பேரே வந்துச்சாம். இந்த பறவைகளை பாப்புவா நியூ கினியில இருக்கிற சென்ட்ரல் ஐலாண்ட்ஸ்ல பார்க்க முடியும். அங்க இருக்கிற ஃபாரஸ்ட்ல தான் இந்த பறவைகள் அதிகமா காணப்படுது. இந்த பறவைங்களுடைய வாலோட சேர்த்து இதனுடைய டோட்டல் ஹைட் எவ்வளவு தெரியுமா? 32 சென்டிமீட்டரா. இந்த பறவையுடைய உடம்பு என்னமோ சின்னதுதான், ஆனா இதனுடைய வால் தான் அந்த உடம்பு மாதிரி 2-3 மடங்கு பெருசா இருக்குமாங்க. இந்த பறவைகள் மோஸ்ட்லி ஆலிவ் கிரீன்லயும் பிரான்ஸ் கலர்லயும் தான் இருக்குமா. இந்த பறவை பார்க்கிறதுக்கு நைட்டிங்கேல் பறவைகள்லாம் பார்த்திருக்கீங்களா? பாட்டு பாடுமே ரொம்பவே அழகா, அந்த பறவைகள் மாதிரியே இருக்குமா. இப்படி ஒரு பறவை வாழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கறதையே 1938ல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிக்கும் போதே இந்த பறவைக்கு ரிப்பன் டெயில் பீகாக்னு தான் பேர் வச்சிருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது விக்டோரியா கிரவுண்ட் பீஜியன். இந்த பறவை நார்மலான புறாதா, ஆனா இந்த பறவைக்கு வித்தியாசமா மயிலுக்குலாம் இருக்கிற மாதிரி தலையில கிரவுன் மாதிரியான சூப்பரான அமைப்பு இருக்கு. இது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் இந்த பறவைக்கு கூடுதலான அழகு சேர்க்குதுன்னு நினைக்கிறேன். இந்த வகை பறவைகள்ல டோட்டலா 344 ஸ்பீசிஸ் இருக்கு. இது எல்லாத்தையுமே கொலம்பைன் ஃபேமிலின்னு சொல்றாங்க. இந்த ஃபேமிலியில பீஜியன் மட்டும் இல்லைங்க, டவ்வுமே இருக்குமா. ஆனா மற்ற ஸ்பீசிஸை விட இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த பீஜியன் ஸ்பீசிஸ் தான் ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குமா. ஆக்சுவலா இந்த பறவையை இதுங்க இனத்துல இருந்து பிரிச்சு சூப்பர் மாடல் பறவை அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய உருவ அமைப்பு ப்ளூயிஷ் கிரே கலந்த கலர்ல ரொம்பவே வித்தியாசமா அட்ராக்டிவா இருக்கும். இந்த பறவைங்க எல்லாமே பாப்புவா நியூ கினியில இருக்கிற ரெயின் ஃபாரஸ்ட்ல தான் காணப்படுதாம். இப்போ உங்க எல்லாருக்கும் பிடிச்ச செக்ஷன் வந்தாச்சு. அதாங்க உங்க கமெண்ட்ஸ்க்குலாம் ரிப்ளை பண்ண போறோம். வாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன கமெண்ட்ஸ் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். போன வீடியோல எலக்ட்ரிக் மேன் அவருடைய நாக்கிலேயே வயரை டச் பண்ணி பல்ப் எரிய வைப்பாரு. அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு சில என்ன கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னா, இப்போ ஸ்ரீலங்கால எல்லாருமே இந்த மாதிரி ஒருத்தரை தான் தேடிட்டு இருக்காங்க. அவங்க ஃபன்னியா தான் சொல்லியிருக்காங்க, ஆனா ஸ்ரீலங்கால ரொம்ப மோசமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. ஸ்ரீலங்கால இருக்கிற எல்லாருக்காகவும் நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ரீலங்கால திரும்பவும் பழைய மாதிரியான நிலைமை மாறுறதுக்கும் ப்ரே பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்டும் என்னோட வீடியோல நம்பணும்னு நினைச்சீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஈவினிங் 6 மணிக்கு நான் அப்லோட் பண்ற வீடியோல சில கேள்விகள் கேட்டு அந்த கேள்விக்கு நீங்க மறக்காம கமெண்ட்ல போயிட்டு பதில் சொல்லணும். எந்த பதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதோ அந்த பதில எடுத்து என்னோட வீடியோல சொல்லுவேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.